அட சென்னை மக்களே, வெயில் காலம் வேற ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் உங்க வீட்ல யூஸ் பண்ற ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் மாதிரியான பொருட்கள் ஏதாவது பழுதாயிருச்சுன்னா என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறீங்களா? அதுக்கு தான் இருக்காங்க நம்ம AAA ஏர் கண்டிஷனர் ரெஃப்ரிஜரேஷன் சர்வீஸ். ஆமாங்க, இவங்க எதெல்லாம் சர்வீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கவலைய விடுங்க. ஆல் டைப் ஆஃப் ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், வாட்டர் பியூரிஃபையர் மாதிரியான மிஷினரி அனைத்தையுமே குறைந்த விலையில தரமான முறையில உங்க வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி தராங்க. ஒரு முறை செலவிலேயே வருஷம் முழுக்க சர்வீஸ் பண்ணி தரப்படும். கம்பெனிகளுக்கும் AMC செய்து கொடுக்கப்படும். சிறிய முதல் பெரிய ஏசிகள் வரை சர்வீஸ் செய்து கொடுக்கப்படும். உங்களுக்கு நினைவூட்டல் மற்றும் கேஸ் பில்லிங் போன்ற சிறிய சர்வீஸும் உங்கள் டோர் ஸ்டெப்பில் செய்து தரப்படும். இதுக்கப்புறம் உங்களுக்கு பெஸ்ட் சர்வீஸ் எங்க கிடைக்கும்னு யோசனை வந்தாவே உடனே ஞாபகம் வருது நம்ம AAA ஏர் கண்டிஷனர் ரெஃப்ரிஜரேஷன் சர்வீஸ் தாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு சர்வீஸ் கிடைக்கணும்னா உடனே உங்க போன் எடுத்து கால் பண்ணுங்க 9962372186.